Hi, this is Deepa from English Skills. இன்னைக்கு நம்ம டெய்லி யூஸ்ட் வேர்ட்ஸ் பார்ட் 129 பார்க்க போகிறோம். க்ரோ காகம், காக்கை, காக்கான்னு சொல்லுவோம்ல அதுதான். ரேவன் அண்டங்காக்கை, அண்டங்காக்கான்னு சொல்லுவோம்ல அதுதான். ஸ்பேரோ சிட்டுக்குருவி, ஹென் கோழி, ரூஸ்டர் சேவல், டவ் புறா, பிஜின்னாலும் புறா, பேரட் கிளி, டக் வாத்து, கூஸ் அப்படின்னாலும் வாத்து, கிரேன் கொக்கு, ஃப்ளமிங்கோ நாரை, ஸ்வான் அன்னப்பறவை, அவுல் ஆந்தை, ஈகிள் கழுகு, வல்ச்சர் பிணந்தின்னி கழுகு, பீகாக் மயில், உட்பெக்கர் மரங்கொத்தி பறவை, குயில் காடை இல்லை கௌதாரி, குக்கு அப்படின்னா குயில். ஸோ எதனா டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்டால் ஆன்சர் பண்ணுவோம். லைக் ஷேர் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.